ലോർഡ് ഹാലലൂയ, സ്തോത്രം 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 സ്തോത്രം. കർത്തരുടെ അതിപരിശുദ്ധ നാമത്തക്ക് മഹിമയുണ്ടാവതാകെ. ഇന്ന് 2021 നവംബർ മാതം 1 അവൻ കർത്തരെ ആരാധിക്കുംപടി തുതിക്കുംപടി കർത്തർ കൊടുത്തിരിക്കുന്ന നല്ല വായ്പിക്കാക നന്ദിയോടെ ആണ്ടവരെ തുതിക്കുറോം. ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ സ്തോത്ര, ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ. ആമീൻ. കരങ്ങളെ തൂക്കി സത്തം ഉയർത്തി ആമൻ ദേവനിടത്തിൽ നന്ദി സെലുത്തുങ്കിൽ ആണ്ടവരെ സ്തോത്ര, ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ സ്തോത്രപ്പ. നേത്തു മുഴുവതാക എങ്ങളെ പാതുകാത്തിട്ടിങ്ങളെ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ. ഹാലലൂയ. എങ്ങൾക്ക് നല്ല തൂക്കത്തെ തന്നിങ്ങളെ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ സ്തോത്രപ്പ. സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ. അപ്പാ നന്ദിയോടെ ഞങ്ങൾ തുതിക്കിറപ്പ സ്തോത്രം. ഹാലലൂയ. ഇന്ന് കാലേ വേളയിലും ആരോഗ്യത്തോടെ ബലത്തോടെ എങ്ങളെ എഴുപ്പിങ്ങളെ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ സ്തോത്രപ്പ. ഹാലലൂയ. ഉടെ വൺ കൃപക്കാക ഞങ്ങളുമേ തുതിക്കിറും ആണ്ടവരെ. കത്താവ് എവ്ലോ പെരിയ അൻപ് എങ്ങളുമേൽ വൈത്തിരിക്കുന്ന ആണ്ടവരെ അപ്പാ. ഇന്ന് നല്ല കാലവേളക്കാക ഞങ്ങളുമേ തുതിക്കുന്നു ആണ്ടവരെ അപ്പാ. സ്തോത്രം ഹാലലൂയ. ഇന്ന് കാലവേളയിലും എങ്ങളെ കരം പിടിത്ത കത്താവെ അത്ഭുതകരമായി എങ്ങളെ വഴി നടത്ത പോകുമ്പോടെ കൃപയ്ക്കാകെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രപ്പ സ്തോത്രപ്പ സ്തോത്രാണ്ടവരെ. നന്ദി സെലുത്തുങ്കിൽ ആണ്ടവരെ തുതിയുങ്കൾ, നന്ദിയോടെ ആണ്ടവരെ തുതിയുങ്കൾ. ആമേൻ. സന്തോഷത്തോടെ അൻപോടെ കർത്തരവെ തുതിയുങ്കൾ. ഹാലലൂയ. സംഗീതം 147 അതൊരു 1 കർത്തരെ തുതിയുങ്കൾ. നമ്മുടെ ദേവനെ കീർത്തനം പണ്ണുകിറത് നല്ലത്, തുതിത്തലേ ഇൻപവും ഏറ്റതുമായിരിക്കരു. കർത്തരുടെ വസനം സ്വല്ല കർത്തരെ തുതിയുങ്കിൽ നമ്മുടെ ദേവനെ കീർത്തനം പണ്ണുകിറ നല്ലത് എന്ന് കർത്തരുടെ വസനം സ്വല്ലതും. അതോടെ 5 നമ്മുടെ ആണ്ടവർ പെരിയവരും മഹാബലവും ഉള്ളവരായിരിക്കാർ, അവരുടെ അറിവ് അളവില്ലാത്തത്. അതോടെ 7 കർത്തരെ തുതിയുടൻ പാടിക്കൊണ്ടാടുങ്കിൽ നമ്മുടെ ദേവനെ സ്വരമണ്ഡലത്താൽ കീർത്തനം പണ്ണുകൾ. 5 സ്വല്ലുകള് നമ്മുടെ ആണ്ടവർ പെരിയവരും മഹാബലവും ഉള്ളവരായിരിക്കാർ, അവരുടെ അറിവ് അളവില്ലാത്തത്. കർത്തരെ തുതിയുടൻ പാടിക്കൊണ്ടാടുങ്കൽ നമ്മുടെ ദേവനെ സ്വരമണ്ഡലത്താൽ കീർത്തനം പണ്ണുങ്കൾ. ഇന്ന് പുതിയ മാതം ഇത് ആരംഭം നാം ആമസ് തുതിത്തുകൊണ്ട് കീർത്തനം പണ്ണി ആണ്ടവരെ തുതിക്കലാമ. സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ. കടന്ന 10 എങ്ങളെ നടത്തിയിട്ടേ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രപ്പ സ്തോത്രപ്പ സ്തോത്രപ്പ. ആണ്ടവരെ ഞങ്ങളുമേ തുതിക്കിറപ്പ. ആമൻ പോണ ആമൻ. കടന്ന 10 കത്തവ്യ അത്ഭുതകരമായി എങ്ങളെ വഴി നടത്തിയിട്ടേ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. ആശീർവാദത്തോടെ ഇന്ന് പുതിയ മാതത്തുക്കുൾ നവംബർ മാതത്തുക്കുൾ ഏറുംപടി കത്താവ് എങ്ങൾക്ക് കൃപയെ സെഞ്ചാർ. അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ സ്തോത്രാണ്ടവരെ. കൊടുത്തിരിക്കുന്ന ഇന്ന് പുതിയ ആമേൻ മാതം ദ നവംബർ മാതത്തുക്കാകെ ഞങ്ങൾ നന്ദി സെലുത്തുകിറോം ആണ്ടവരെ. പെരിയ ആശീർവാദത്തെ എങ്ങൾക്കാക വായിത്തിരിക്കാറ് അതുക്കാകെ നന്ദി ആണ്ടവരെ. നമ്മ കണ്ണുകളെ മൂടി നാം ജപിക്കലാമാ. നല്ല ദേവനേ സ്വർഗീയ തകപ്പനെ, ഇന്ന് അരുമയാണ് കാലേ വേളയ്ക്കാക ഞങ്ങളുമേ തുതിക്കിറോം ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ ഹല്ലേലൂയ. ഇന്ന് പുതിയ മാതം നവംബർ മാതത്തോടെ പുതിയ നാൾ ആമേൻ കത്തവ മുതൽ നാളെ ആശീർവാദത്തോടെ തുതിത്തുകൊണ്ട് ആണ്ടവരെ. സ്തോത്രം ഹല്ലേലൂയ. ആമേൻ. ആണ്ടവരെ ആരംഭിക്കുമ്പോൾ എങ്ങൾക്ക് കൃപയെ ചെയ്താർ അതുക്കാകെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ അമൻ. നേത്തു എങ്ങൾക്ക് നല്ല തൂക്കത്തെ തന്നാ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. അമൻ. കടന്ന 10 അപ്പാ എങ്ങളെ ജയത്തോടെ എങ്ങളെ നടത്തിട്ടേ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ ഹല്ലേലൂയ. ഇന്ന് കാലേ വേളയിലും നവംബർ മുതൽ അമൻ നാൾ ആണ്ടവരെ ആരാധിക്കുംപടി സ്തുതിക്കുംപടി ആണ്ടവരെ എങ്ങൾക്ക് കൃപയെ സെഞ്ചാർ അതൊക്കെ നന്ദി ആണ്ടവരെ. ഇന്ന് നവംബർ മാതം പെരിയ ആശീർവാദത്തോടെ എങ്ങളെ നടത്ത വയ്ക്കുന്ന ദേവനായിരിക്കാൽ നന്ദി ആണ്ടവരെ. സ്തോത്രപ്പ ഹല്ലേലൂയ. എങ്ങളെ കഥാവേ പാതകാത്ത് എങ്ങളെ വഴി നടത്ത പോകുന്നവരുടെ കൃപയ്ക്കാകെ നന്ദി ആണ്ടവരെപ്പ. ഇന്ന് സത്യം കേൾക്കുന്ന ഒവ്വൊരു മക്കൾക്കാകെ ഞങ്ങൾ ജപിക്കും യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ. ഇന്ന് നവംബർ മാതം അവരുടെ വാഴ്ക്കയിലെ പെരിയ ആശീർവാദമാ മാറട്ടും ആണ്ടവരപ്പ. പെരിയ സൗഖ്യത്തെ സുഖത്തെ കൊടുത്താട്ടെ ആണ്ടവരെ യേശപ്പ. അവമേൻ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ എല്ലാ പണപ്രചനകളും മാറട്ടും ആണ്ടവരെ. എല്ലാ മനക്ലേശങ്ങളും യേശുവിൻ നാമത്തിൽ അവരെ വിട്ട് മാറട്ടും ആണ്ടവരപ്പ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഞങ്ങൾ ജപിക്കും ആണ്ടവരെ. അവരെ കുടുംബങ്ങൾ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ട് കുളന്തകൾ ആശീർവദിക്കപ്പെട്ടിട്ടപ്പ. വിശേഷപ്പാ ഇന്ന് ആമൻ കാലവേളയിൽ യാരാവത് അപ്പാ ആമൻ നൊയിനാൽ ബാധിക്കപ്പെട്ടവരായിരുന്നാൽ കർത്താവ് യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവർ ഗുണമാകട്ടും ആണ്ടവരപ്പ. യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ അവർ സുഖത്തെ പെറ്റുകൊള്ളട്ടും ആണ്ടവരപ്പ. പലവിധ മാത്രകൾ സാപ്പിട്ടേൻ അനേക വൈദ്യരുകളാൽ ആമീൻ മികവും വരുത്തപ്പെട്ട് നിറയെ ചെലവഴുത്ത് ഭാരപ്പെട്ടിരിക്കുന്ന മക്കൾ യേശു ക്രിസ്തുവിൻ നാമത്തിൽ ഇപ്പോ ഗുണമാകട്ടും ആണ്ടവരെ. അനേക വൈദ്യരുകളെ പാത്തതുക്ക് പിൻപും
எந்த ஆமேன் சுகமும் கிடைக்காது இருக்கிற மக்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் அவர் குணமாகட்டும் அப்பா. ஆமேன். மன அழுத்தம் இருக்கிற மக்களுக்காக நீங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்போ அந்த பாரங்கள் அவரை விட்டு மாறட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் சமாதானத்தை அவர் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. ஏசப்பா நன்றி ஆண்டவரே, சோத்திரப்பா. வெண்டிலேட்டரில் தாவைப்படுத்திருக்கிற மக்களுக்காக நீங்கள் செப்பிக்கிறோம். ஏசுவின் நாமத்தில் அவர் குணமாகட்டும் அப்பா. ஏசுவின் நாமத்தில் அவர் குணமாகட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா. தொழில் இல்லாத மக்களுக்காக நீங்கள் செப்பிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் புது தொழில்கள் கிடைக்கட்டும், புது வேலைகள் கிடைக்கட்டும் அப்பா. ஆமீன். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் தொழில் ஸ்தலங்களில் ஆமீன் பாரப்படுகிற மக்களுக்காக செப்பிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் அற்புத வல்லமை அவருக்கு விட்டு வெளிப்படட்டும் ஆண்டவரேப்பா. புது வாசல்கள் திறக்கப்படட்டும். எல்லா பண பிரச்சனைகளும் அவரை விட்டு மாறட்டும். பினான்சியல் கிரைசிஸ் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் ஆண்டவரே. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு நீ ஆசீர்வதித்தாட்டே. ஜெபத்தை கேட்ட கிருபைக்காக நன்றி. இயேசுகுமார் நாமத்தில் ஜெபிக்கிறோம் கேட்கிற நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய சமாதானத்தில் கர்த்தர் உங்களை நிரப்பார். ஆமீன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆமென். மறந்துடாதே இன்னைக்கும். ஆமேன். மாலையில் ஆமீன் 9:30 ஆமீன் 9:30 நமக்கு ஆமீன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் மீட்டிங் இருக்கிறார். இதனால் எல்லாரும் அந்த மீட்டிங்கில் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய மாதம் நவம்பர் மாதத்தில் புதிய ஆசீர்வாதத்தோட புதிய வாக்குத்தத்தோட ஆமீன் அதில் ஆமீன் ஹல்லேலூயா. நம்ம ஏறும்படி கர்த்தர் நமக்காக கிருபையை செய்வார். ஹல்லேலூயா. அதனால் உங்கள் எல்லா ரிலேட்டிவ்ஸினே அந்த மீட்டிங்காக நீங்கள் ஆமீன் இன்வைட் பண்ணுங்கள். அந்த மீட்டிங்காக நீங்கள் ஆயத்தம் பண்ணுங்கள். நிச்சயமாக நம்ம ஆராதனையோட ஆமீன் ஜெபத்தோடு கூட அந்த மாதத்துக்குள்ள இந்த மாதத்துக்குள்ள நம்ம ஏறும்போது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நம் கண்களை மூடி இந்த புதிய மாதத்துக்காக இந்த மாலை நடக்கிற மீட்டுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். அவன் ஜெபிக்கலாமா? நல்ல தேவனே, சொர்க்க தேவனே, சொர்க்க தகப்பனே, கர்த்தாவே, இந்த மாலை நடக்கிற கர்த்தாவே அவன் மீட்டிங்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் எல்லாரும் ஒன்னாய் சேர்ந்து வந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்வார். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. இந்த மாலையில் நடக்கிற அந்த மீட்டிங்ல கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நவம்பர் மாதத்தை முழுவதாக ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். அதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாலையில் நடக்கிற அந்த மீட்டிங்களோட கர்த்தாவே அநேகர் ஒவ்வொரு மக்கள் மேலும் கர்த்தாவே பெரிய ஆசீர்வாதத்தை ஊற்ற போகிறார். அதற்காக நன்றி ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்த மீட்டிங் கலந்து கொள்ளும்படி கிருபை செய்தாடே இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மளை அவரு விதமா விதத்தில் ஆசீர்வதிப்பார். மறந்துடாதே இண்டியன் டைம் ஆமீன் மாலையில 9:30 மீட்டிங் ஆரம்பிப்பார். கர்த்தர் நமக்கு ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதம் புதிய முடிவுடன் நாம் ஆரம்பிப்போமா? ஆமீன் ஹலே. இந்த புதிய மாதத்தில் ஆமீன் புதிய நாளில் ஒரு புதிய டிசிஷனோடு கூட நாம் அதனை ஆரம்பிப்போமா? அதுக்காக நம்ம ஒரு வசனம் வாசிக்க போறோம். 1 தீமோத்தேயு 4:12 கர்த்தர் நமக்கு அதுக்காக கொடுத்திருக்கிறார். இந்த ஆமீன் நிருபமம் நான் வாசிக்கும் போது நம்ம யோசிக்க வேண்டது ஒன்னு எது என்றால் ஆமீன் ஹலோ. எஃபசஸ்ல பாஸ்டராய் ஊழியக்காராயிருக்கிற பவுல ஆமீன் தனக்கு அன்பாயிருக்கிற திமத்திய பார்த்து அவன் ஒரு வாலிப ஊழியனாயிருக்கிறது என்று தெரிந்து ஆமீன் அவரே குறித்து அவன் இளமையை குறித்து யாரும் இந்த குறவு சொல்லக்கூடாது என்று யோசித்து அவனுக்காக எழுதப்பட்ட ஒரு நிருபமம் ஆமீன் திரு ஆமீன் 1 தீமோத்தேயு 4:12 ஆமீன். உன் இளமையை குறித்து ஒருவரும் முன்னே அசட்டை பண்ணாத படிக்க ஹல்லேலூயா. பவுல் சொல்லுகிறார் ஆமீன் திமத்திய நீ ஒரு இளமை கூறியவனா இருக்கிறதால் ஆமீன் நீ ஒரு வாலிபனா இருக்கிறதால் உன்னை குறித்து உன்னுடைய இளமையை குறித்து ஒருவர் உன்னை அசட்டை பண்ணாது ஆமீன் படிக்க நான் உன்னை குறித்து ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. அதற்காக எழுகுது. இதே ஆண்டவன் நமக்காக சொல்ற வார்த்தை இதே என்ன கேட்டால் ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையை ஆமீன் சில காரியங்களை நம்ம கவனமா ஆமீன் பார்க்க வேண்டி இருக்கிற காரியங்கள் இருக்கிறார். ஹல்லேலூயா. அது எதே என்றால் நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாயிரு. இந்த 2021 நவம்பர் மாதம் ஆண்டவர் நமக்கு ஓப்பி துணர்த்துகிறது எது என்றால் ஆமேன் ஹல்லேலூயா. ஒருவேளை நம்ம விசுவாசிகளாயிருக்கோம், ஜெபிக்கிறவராயிருக்கோம், சூம் மீட்டிங் அட்டன் பண்றவராயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு ஓப்பி துணர்த்துகிறது எது என்றால் ஆமேன் ஹல்லேலூயா. உன்னே குறித்து உங்களே குறித்து யாரும் ஒரு குறவு சொல்லக்கூடாது. அதற்காக இன்னைக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒரு கிருமீகரணம் நமக்கு அவசியமாயிருக்கிறது. அது எதே என்றால் நம்ம வார்த்தையிலே நம்ம எப்போது கவனமாயிருக்கணும். ஹல்லேலூயா.
நாம் தொழில் செய்கிற இடங்களில் நம்ம குடும்பத்தில் ஆமென் நாம் விசுவாசிகளோடு கூட கூடி வரும்போது நாம் ஆமென் ஆராதனை கூட்டத்துக்கு கலந்து கொள்ளும் போது ஆமென் நாம் எப்போது ஒரு மாதிரியாய் நாம் பேச வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். உங்க வார்த்தைகள் எப்போதும் உப்பினால் ருசியுள்ளதாக இருக்கணும். ஹல்லேலூயா. ஒரு கிருபையினால் நிறையப்பட்ட வார்த்தைகள் மட்டும்தான் நாம் பேச வேண்டது. ஹல்லேலூயா. தேவையில்லாத வார்த்தைகள், சேர்ச்சை இல்லாத வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. ஆமீன். இந்த காலை வேளையில எத்தனை பேர் சொல்லுவார், ஆண்டவரே என் நாவே ஆமீன் என் உதடுகளே உன் கரத்தில் நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆமீன். ஹல்லேலூயா. தேவையில்லாத எந்த வார்த்தைகளும் ஆமீன் என் வாயில் இருந்து வராதபடி என்னை பார்த்துக்கொள்ளும் ஆண்டவரே. எத்தனை பேர் ஜெபிப்பார், எத்தனை பேர் ஒப்பு கொடுப்பார். ஆண்டவரே உமக்கு சித்தமில்லாத இருக்கு, உமக்கு விருப்பம் இல்லாத எந்த வார்த்தையும் என் உதடிலே இருந்து வெளியில வராம நான் பார்த்துக்கொள்வேன் என்று எத்தனை பேர் சொல்லுவார். ஹல்லேலூயா. ஆமீன். அவிசுவாசத்தால் ஆமீன் அவிசுவாசத்துக்குரிய எந்த வார்த்தையும் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. நெகட்டிவாக இருக்கிற எந்த வார்த்தை, நம்ம கர்த்தர் நெகட்டிவாக இருக்கிற எதுவும் சொல்லவே இல்லை, அதனால் நாம் எந்த நெகட்டிவ் வார்த்தையும் நம்ம ஆமீன் உதடில் இருந்து நம்ம பேசக்கூடாது. ஹல்லேலூயா. திமோத்தியை குறித்து பவுல் சொல்கிறார், ஹலோ நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்கணும். ஆமேன். ஹல்லேலூயா. எனக்கு ஆமீன் சேராத எந்த வார்த்தையும் ஆமீன் உதடுகளிலிருந்து வெளியில் வராது. ஆமேன். நான் யோசிக்கிறது எல்லாம் கர்த்தருக்கு சேர்ந்ததாக இருக்கிறார், தேவோட வசனத்துக்கு சேர்ந்த வார்த்தை மட்டும்தான் நான் பேசுவார். ஹல்லேலூயா. உங்களுடைய கர்த்தரோட வசனம் நடக்கையிலும் ஹல்லேலூயா அன்பிலும் ஆமேன். ஹல்லேலூயா. நம் விசுவாசிகளுக்கு மாதிரியா இருக்கணும். கர்த்தருக்குள்ளே அன்பு இருந்தது, அந்த அன்பு நமக்குள்ளே இருந்தும் ஆமேன் ஹல்லேலூயா வெளியில் வந்துட்டே இருக்கணும். நிரம்பி வடுகிறதா மாறணும். ஹல்லேலூயா. ஆமேன். புத்திரனாயிருக்கிற குமாரனாயிருக்கிற இயேசு கிறிஸ்து பிதாவில் இருந்து தகப்பனாயிருக்கு தகப்பனில் இருந்த அந்த அன்பே ஆமேன் அவர் வெளிப்படுத்திட்டார். ஹல்லேலூயா. இப்போ நாம நமக்குள் இருக்கிற கிறிஸ்துக்குள்ளே இருக்கிற அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். ஹல்லேலூயா. இன்னும் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறோம், நம் விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவராக மாறணும். ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஹல்லேலூயா விசுவாசம் கூடாது யாருக்கும் தேவனே பிரீதி செய்யக்கூடாது, பிரீதி பண்ண முடியாது. ஹல்லேலூயா. சோ நாம் எப்படி நமக்குள்ளே இருக்கிற விசுவாசம் இன்னும் பிரசித்தமாக மாறட்டும். ஹல்லேலூயா. அநேகருக்கு ஒரு மாதிரியாய் மாறட்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆமென் நீதிமான் விசுவாசத்தினால் ஆமீன் உயிரடைவார் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோ அப்போ நம்ம விசுவாசத்தால் வாழுகிறவரா மாறும். ஆமேன். ஹல்லேலூயா. நீ வெளிப்பாடல் புஸ்தகத்தில் வாசிக்கிற நீ உயிருள்ளவனா உயிருள்ளவன் என்று பேர் கொண்டிருந்தும் சத்தவனாயிருக்கிறார், நீ விசுவாசி என்று பேர் கொண்டிருந்தும் அவிசுவாசியாய் இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. சோ ஆமீன். பொல்லாப்புக்கு தன்னாவே கபடத்துக்கு தன் உதடுகளை விலக்கி ஆமீன் காக்கவரா மாறட்டும். ஹல்லேலூயா. நம் விசுவாசம் பேசுறவரா மாறட்டும், விசுவாசத்தில் வாழ்கிறவரா மாறட்டும். ஹல்லேலூயா. ஆமேன். எப்போதும் அப்படியே நம்ம விசுவாசத்தில் அநேகருக்கு மாதிரியாக இருக்கணும். கரங்களை உயர்த்தி எத்தனை பேர் சொல்லுவார், ஆண்டவரே இந்த நவம்பர் மாதம் நம் விசுவாசத்தில் ஆமீன் ஒரு மாதிரியாக இருக்கும். ஹல்லேலூயா. எதிலெல்லாம் நம்ம மாதிரியாக மாறணும், ஆமீன் ஸ்தோத்திரம், நான் வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் ஆமீன் விசுவாசிகளுக்கு நாம் ஒரு மாதிரியாக இருக்கணும். ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவரே இன்று முதல் என் சுற்றி இருக்கிற அத்தனை மக்களுக்கு முன்பாக நான் தொழில் சேர இடத்துல ஆமீன் விசுவாசிகளுக்கு மத்தியத்தில் அப்பா ஆண்டவரே இன்று முதல் நான் ஒரு எல்லாவருக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும்படி என்று நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆமீன். நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர், நம்ம நண்பர்கள், நம்மை சுற்றி இருக்கிறவர் நம்மளை பார்த்து அவனே பார்த்து நீ கற்றுக்கொள்ளு என்று சொல்லும்படி நம்ம வாழ்க்கை அநேகருக்கு ஒரு மாதிரியாய் மாறட்டும். ஹல்லேலூயா. இந்த நவம்பர் மாதம் அநேகர் நம்மளே ஆமீன் ஃபாலோ பண்ணும்படி ஹல்லேலூயா நம்ம ஆமீன் வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் மாறட்டும்.
ஹாலலூயா. இயேசு நமக்கு ஒரு மாதிரியாய் ஆமேன் எக்ஸாம்பிளா கர்த்தர் வெளிப்பட்டார். சோ நாமும் அநேகருக்கு ஒரு மாதிரியாய் மாறும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்வார். இந்த வசனத்துடைய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பான். அநேகர் முன்பாக ஆண்டவர் உயர்த்தும்படி ஆமேன் அநேகருக்கு முன்பாக ஒரு மாதிரியாய் நீங்க வாழும்படி கர்த்தர் உங்களுக்கு கிருபையை செய்வார். இந்த நவம்பர் மாதம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஆமேன். காட் பிளஸ் யூ. நாங்கள் வளருவோம், நாங்கள் அதிகரிப்போம், நாங்கள் பெருகுவோம், மிகவும் அதிகமாயிருக்கும் கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். ஹாலேலூயா. காட் பிளஸ் யூ. வி ஆர் பிளஸ்டு, வி ஆர் ரியலி பிளஸ்டு, வி ஆர் பெர்மனன்ட்லி பிளஸ்டு, ஹைலி ஃபேவர்ட். காட் பிளஸ் யூ. ஆமேன். ஆமேன்.